வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆறுபடை பாலிட்டிக்கல் சந்தோஷ். ஆறுபடை பாலிட்டிக்கல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் சேனலில் பார்க்குறீங்கன்னா ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். கூட வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ தான் ஃபஸ்ட் டைமில் சேனலை பார்க்குறவங்களும் புதுசாக பழைய மெக்கானிக்களுக்கும் தெரியும், புதுசாக வரவங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ போடுறேன். சால்ட்ரிங்கில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, சால்ட்ரிங்கில் நிறைய வெரைட்டி இருக்குது. சால்ட்ரிங்னு பார்த்தீங்கன்னா, இந்த மரக்கட்டை சால்ட்ரிங் நான் நான் மெக்கானிக் வேலை ஆரம்பிக்கிறப்போ இந்த மரக்கட்டை சால்ட்ரிங் யூஸ் பண்ணேன். எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நல்லா ஒர்க்கட்டபுளாக இருந்துச்சு, நல்லா ஃபினிஷிங் நீட்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் காலங்கள் மாற்றங்கள் வர அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சால்ட்ரிங் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி டைப்பில் இதுலேயும் வந்து லிப்பு தனியாக வாங்கிக்கலாம், எக்ஸ்ட்ரா லிப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த சால்ட்ரிங்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. இது சாம்காம் கம்பெனி. இந்த இடத்துல ஒரு லைட் இண்டிகேஷன் இருக்கும். இந்த சால்ட்ரிங்கும் வர ஆரம்பிச்சிருச்சு. சால்ட்ரிங்கில் பெஸ்ட்டு சால்ட்ரிங்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா சால்ட்ரிங்கும் பெஸ்ட்டு தான், எதுவும் பெஸ்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணுறதுக்கு எது கிடைக்கிது, எனக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மரக்கட்டை சால்ட்ரிங் தான். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மரக்கட்டை சால்ட்ரிங்கு. நான் வேலைய ஆரம்பித்த புதுசில் இந்த மரக்கட்டை சால்ட்ரிங் தான் வச்சுருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையான மெட்டீரியல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஈயக்கம்பி பார்த்துக்குங்க. ஈயக்கம்பியும் பார்த்தீங்கன்னா அதில் இருக்குது. பக்கா பார்த்தீங்கன்னா 40-60 100 மீட்டர் பக்கம் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. கேஜி பார்த்திங்கன்னா வெயிட்டு பார்த்திங்கன்னா 100 கிராம் வெயிட் இருக்குது. நல்லா இருக்குது இந்த சால்ட்ரிங்கு. லெட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஹெவியான லெட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சால்ட்ரிங் பேஸ்ட்டும் இருக்குது. அது சால்ட்ரிங் ஸ்டாண்டுன்னு பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியான ஸ்டாண்டு தான். இந்த இடத்துல பேஸ்ட் வச்சுக்கலாம், உள்ளே பேஸ்ட் வச்சுக்கலாம். போல்ட்டை வந்து டேபிளில் ஸ்க்ரூ பண்ணிட்டீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். கட்ரு பார்த்திங்கன்னா அதுக்கு ஈக்குவலான கட்ரு தான். சால்ட்ரிங்கு பார்த்திங்கன்னா இந்த டைப்பில் இருக்குது. இந்த கம்பெனி சால்ட்ரிங் தான் நம்மள்ட்ட இருக்குது. 25 வாட்ஸு. இது ஒன்று தான் வந்து 50 வாட்ஸுக்கு மேலே வரும். மற்ற எல்லாமே 25 வாட்ஸு. எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த எல்ஓடியெல்லாம் சால்ட்ரிங் பண்ணி எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக கரெக்டான சால்ட்ரிங் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு சால்ட்ரிங் தான் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு காம்போவாக வேணும், இந்த செட்டே அப்படியே வேணும் அப்படின்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். கடையோட விசிட்டிங் கார்டும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த ஃபுல் செட்டும் வந்து வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னா காயில் கண்டினியூட்டி டெஸ்டர்னு சொல்லுவாங்க. இது காயில் கண்டினியூட்டி டெஸ்டரு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்தது. நல்லாவும் இருக்குது. பார்த்தீங்கன்னா எவரிடி பேட்டரி 2 பேட்டரி போட்டுக்கலாம். சின்ன பேட்டரி சின்னதாக, அதாவது ரிமோட்டுக்கு வர சின்ன பேட்டரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா இருக்குது, எந்த இதுவுமே கிடையாது, பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த ஃபுல் காம்போ செட்டு வேணும் அப்படிங்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, எடுத்து கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். தொடர்ந்து என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.